அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஓட்ஸ் ஸ்வீட் கொழக்கட்டை செய்கிறதுக்கு ஓட்ஸை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்காங்க. பவுடர்ட் ஓட்ஸ் வந்து 2 கப் எடுத்துக்காங்க. ஒரு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்துக்காங்க. 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் எடுத்துக்காங்க. ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான வெள்ளைக்கரைசல் அதை அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு நல்ல கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்காங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.